லைஃப் இஸ் சோ சிம்பிள். நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்கல, உங்களுக்கு தேவையானது வேறு வடிவத்தில் கிடைக்கும். வாழ்க்கையில் நம்ம எங்க தோத்து போயிடறோம்னா, கடவுள் நாம் கேட்பதை நாம் கேட்கிற வடிவத்திலேயே குடிப்பார் என்று நாம் கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அதான் நம்ம பிரச்சனையே. நம்ம சில அளவுகோல்கள் வச்சிருக்கோம். இதற்கு பேர் வெற்றி, இதற்கு பேர் வெற்றி. அந்த வெற்றி இப்படி இருக்கும், அது ஒரு வீடாக இருக்கும், அது ஒரு பணக்கார வீட்டு திருமணமாக இருக்கும், ஒரு காராக இருக்கும், அல்லது லௌகீக வாழ்க்கையுடைய காஸ்ட்லியான அஃபேர்ஸாக இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் அடையாளப்படுத்தி வச்சுக்கோம். கடவுள் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுத்து கொண்டிருப்பார் என்பதற்கு புரியாமலே இருக்கும். தடைகளை எல்லாம் நீங்க பிரச்சனையை பார்க்கறதால அது உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்வதே கிடையாது. ஒரு பையனுக்கு ரேஸ் கார் மேல ரொம்ப ஆசை, பணக்கார விட்டு பையன், அவங்க அப்பாவுக்கு அவனுக்கு ரேஸ் கார் வாங்கி கொடுப்பதற்கான எல்லா வசதியும் இருக்கு. அவன் வந்து அப்பா கிட்ட கேட்கறான், அப்பா உங்ககிட்ட நிறைய காசு இருக்கு, எனக்கு ஒரு ரேஸ் கார் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறான். அவர் சொல்றாரு, நீ டிகிரி படிச்சுட்டு இருக்க, நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டு கான்வெகேஷன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வா, வர்ற அன்னைக்கு உனக்கு நான் கார் தர்றேன், அன்னைக்கு உன் கையில கார் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவன் அதை நம்பி அவன் என்ன செய்யறான், தொடர்ச்சியாக படிக்கிறான், கஷ்டப்படுறான். அப்பா சொன்னதை போலவே முதல் வகுப்பிலே தேறி கான்வெகேஷன் முடிஞ்சிட்டு சர்டிபிகேட்டோட ஓடி வந்து அப்பாட்ட, அப்பா எனக்காக நீங்கள் கார் வாங்கி தருவதாக சொன்னீர்கள், நீங்கள் சொன்னதை போல முதல் வகுப்பிலே தேறி இருக்கிறேன், எனக்கு வந்து நீங்க கார் வாங்கி கொடுக்கன்னு சொல்லி எங்க கார் வந்துங்க. அப்பா வந்து ஒரு நன்னறி புத்தகத்தை கையில பரிசா கொடுத்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு கோபம் வந்துருச்சு. வயசு இருந்தாலும் என்னை ஏமாத்திட்டான். நான் என்ன சொன்னா இருந்தாலும் நான் படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணோம்னா இருந்தாலும் எனக்கு இது வாங்கி தரேன்னு சொன்னா, பாரியா பணக்காரன் காசு வச்சிருக்கேன், அப்போ கூட கருமி அப்ப எனக்கு வாங்கி தரங்கிற கோபத்துல பட்டான புத்தகத்தை அந்த இடத்துல கோபமா வச்சுட்டு அவர் சொல்ல கூப்பிட கேட்காம கிடுகிடுன்னு போயிட்டான். ஆத்திரம், நான் நினைத்தது கிடைக்கவில்லை என்ற ஆத்திரம், நான் உழைத்தேன் ஆனால் எனக்கு நினைத்தது கிடைக்கவில்லைன்னு நம்மளை போலவே எல்லோருக்கும் ஆத்திரம். அப்பா அத்தனை முறை அழைத்தும் திரும்பி பார்க்காமல் கோபத்திலேயே போய்விடுகிற பையன் ஒரு கட்டத்தில் அப்பாவோட டிஸ்கனெக்ட் ஆயிட்டான். அப்படி தேசாந்திரியாக திரிந்து பல்வேறு இடங்களில் வேலை பார்த்து அவனுக்கு பிடித்த விஷயங்களை செஞ்சு அவனும் பெரிய ஆளாகி அவனும் ஒரு பொண்ணை காதலிச்சு அவனும் ஒரு கல்யாணம் பண்ணி அப்பா வாழும் இடத்துல இருந்து ஏறக்குறைய 800 கிலோமீட்டருக்கு அப்பால் ஏதோ ஒரு இடத்துல வாழ ஆரம்பித்தான். அவனுக்கு ஒரு திருமணம் நடந்து அவனுக்கு ஒரு 3 குழந்தையெல்லாம் வந்து பிள்ளை அவன் மீது பாசம் வைக்கிறதை பார்க்கிற போது அவனுக்கு தோண ஆரம்பிச்சு, ஒரு தந்தையாக நான் உணர்கிற விஷயம் வந்து ஒரு பிள்ளையாக உணர்வதை விட பெரிதாக இருக்கேன். அந்த ஃபீல் அப்பதான் கிடைக்கும், ஒரு ஃபாதர் ஃபீலிங் அவனுக்கு கிடைக்குது. அப்பா நம்ம அப்பா நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்பாரோ, அப்ப இருந்த வயசுக்கு புரியாத்தனமா ஒரு ஏதோ ரேஸ் கார் ஒன்று வாங்கி தரலைங்கிறதுக்காண்டி பெத்த பண்ண விட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு 15 வருஷம் ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோண, தந்தை உணர்வு வந்த பிறகு தன் தந்தையை தேடி பயணித்து தன்னுடைய பழைய ஊருக்கு திரும்பி போறான். அவங்க பெரிய வீடு, பணக்காரங்க வீடெல்லாம் அப்படியே இருக்குது, வீட்டுல வேலைக்காரங்க மட்டும் இருக்கிறாங்க. உள்ளே போகிறான், அப்பா இறந்து போயிருக்கிறார், ஒரு போட்டோல அவர் இருக்கிறார். மனசுக்கு சங்கடமா இருக்கு, புரியாம போயிட்டேனே, நான் தோத்துட்டேன், அல்லது நான் நினைச்சது எனக்கு கிடைக்கலங்கிற கவலையில அன்னைக்கு இப்படி போயிருக்க கூடாது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்பா. நான் அப்பா முன்னால மனமுருகி வேண்டுகிறேன். வேண்டிட்டு அப்படியே கவனிச்சு கீழே பார்க்கறான். கீழே பார்க்கறப்ப அந்த அவர் கொடுத்த நன்னறி புத்தகம் இருக்குது. அப்பா அவன் நினைவுகளோட அந்த புத்தகத்தை புரட்டிக்கிட்டே வரான். கடைசி பக்கத்துல ரேஸ்கார் வாங்கினதுக்கான பில்லும் அப்பாவுடைய வாழ்த்து அட்டையும் இருக்குது. இவ்வளவுதான் வாழ்க்கை. நீங்க கண்ணு முன்னால ஒரு ரேஸ்காரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது புத்தகத்துல பில்லு வடிவத்தில் இருக்குது. கடவுள் நீங்கள் நினைத்ததை நினைத்த வடிவத்தில் தருவார் என்று எதிர்பார்க்காது. நேற்றை விட இன்றைக்கு நீங்கள் நன்றாக இருந்தால் ஜெயித்து விட்டதாக அர்த்தம், அவ்வளவுதான். இந்த உலகம் 1000 அளவுகோல் வச்சிருக்கு, நீ என்ன ஜெயிச்சிருக்க அப்படிங்கிறது. இந்த உலகம் 1000 அளவுகோல்களை வைத்திருக்கிறது. வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறீர்கள் என்பதுதான் நீங்கள் வெற்றி அடைந்திருப்பதற்கான அளவுகோல். ஒவ்வொரு காலகட்டத்திலே வெற்றிக்கான அளவுகோல் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலே அழகுக்கான அளவுகோல் மாறிக்கொண்டே இருந்தது போல இல்லையா? நல்ல உயரமா இருந்தா ஒரு காலத்துல அழகு, சிவப்பா இருந்தா ஒரு காலத்துல அழகு, அதுக்கப்புறம் கருப்பு தான் அழகு, மாநிறம் தான் அழகு, மீசை வச்சா அழகு, மீசை இல்லைன்னா அழகு, 28 இன்ச்சு இடுப்பு சைஸ் இருந்தா தான் அழகு, பூஸ்னாப்ல இருந்தா அழகு, பூசாம இருந்தா அழகு. என்ன அழகு? மனசு அழகா இருந்தா அழகு தான் ஓடுறதுக்கு முடிவுக்கு வந்துடும்ல, அவ்வளவுதானே. அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அபிப்பிராயங்கள் மாறிக்கொண்டு. டோன்ட் ரியாக்ட் டு அபிப்பிராயம்ஸ். அபிப்பிராயங்களுக்கு ரியாக்ட் பண்றதை எப்ப நம்ம நிறுத்துறோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம தோல்வி அடைகிறது நமக்கு தெரிஞ்சு. நாம் வாழ்க்கையில வெற்றியை நோக்கி தான் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம் எப்போது நமக்கு புரிகிறதோ அப்ப லைஃப் டயர்டாக இருக்குது. அதை நான் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நாள் கிடைச்சிருங்கிற நம்பிக்கை எப்ப இருக்கோ அப்ப கெட்ட பழக்கங்களுக்கு நீங்க அடிமை ஆகவே மாட்டீங்க. தயவு செஞ்சு எந்த அடிக்ஷனுக்குள்ளே போகாதீங்க, எந்த டீடாக்சிஃபிகேஷனுக்குள்ளே மாட்டிக்காதுங்க. இது ரெண்டும் உங்களை வளரவே விட. வாழ்க்கையில கடுமையாக உழைக்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க, ஆனா சில பேர் தான் ஜெயிக்கிறாங்க. ஏன்? கடின உழைப்பு இருந்து பல பேரால வெற்றி பெற முடியலையே. ஒரே விஷயம்தான், உங்கள் வெற்றியையும் உங்கள் உழைப்பையும் தொடர்பு படுத்துவதன் பெயர் ஒழுக்கம். யாரு டிசிப்ளினோ அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான், அவ்வளவு மட்டும்தான். அதை தண்டனை என்று ஒரு நாளும் பார்க்காது. தட்ஸ் a beautiful feel. hard work pays. அதெல்லாம் பழைய பஞ்சாங்கம் தான் கிடையாது. சில விஷயங்களுக்கும் சில சிந்தனைகளுக்கும் எந்த அழிவே கிடையாது. அதுல ஒண்ணுதான் ஹார்ட் ஒர்க். உங்க உழைப்பை யாரு ரெக்கக்னைஸ் பண்ணலையும் தயவு செஞ்சு ஒரு நாளும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப ஊர்ல என்னுடைய கஷ்டத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தொடர்ச்சியாக என்னை உழைப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே என்றெல்லாம் மங்களாய்த்து கொண்டே இருக்காது. இன்னொரு மனிதருக்காக வாழுதல் என்பது பெருமகிழ்ச்சி.
ஒரு தந்தை ஆவதற்கு முன்னாலேயே 26 வயசுல நீங்க வாழ்றீங்க.